வெல்கம் பேக் டு அயன் பெட்ஸ். இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறோம்னா, ஆஸ்திரேலியாவில் ஒரு லாட்டே வந்து இறங்கியிருக்கு நம்ம கடையில். எல்லாம் நல்ல பூட்ல நல்ல குவாலிட்டியா பிக் சைஸ்ல வந்து இறங்கியிருக்கு. எல்லாமே பக்கா ப்ரீடிங் பேரு, நல்ல பூட்டோட இருக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே தெரியும். ரேட்டும் ரொம்ப கம்மி தான். நீங்க 3-4 பேர் சேர்த்து எடுக்கிற ரேட் ரொம்பவே கம்மியாகும். அதனால தான் நாங்கள் வீடியோவில் ரேட்டை போடல. ஆன்லைன் டெலிவரியும் இருக்கு. இல்லை நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கிறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு இப்போவே கால் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இல்லைனா கடைக்கு வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க.